ப்ரொஃபஷனலாக ஃபோம் நல்லா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. வாங்க இந்த பக்கம் வந்துருக்கு. சார் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலர் மெக்கானிக்கு, அதனால் மெக்கானிக் ஷெட்லேருந்து வந்திருக்கு. வாங்கணும் ஆயுத பூஜை வர்றதுனால எக்ஸ்ட்ரா ஆல்ரெடி வச்சுருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு மிஷினுக்காக வந்திருக்கிறாங்க. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா 130 பார். இதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னாங்களா உள்ளேயே தெளிவுபடுது? இப்போ நம்ம இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்த்தலாம். இதில் 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது டயருக்குங்க. யார் நீங்கள் நல்லா வண்டி மட்டாக தான் இருக்குது, சரி நீங்களே அடித்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி திருப்தி இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணுறது அது ஒரு மெக்கானிசமோட கழுவுவீங்க. வச்சிங்களே இந்த ஃபோர்ஸ் நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருக்கிற திருப்தியாக இருக்குங்களா? ஓகே ஓகே. ஏன்னா நம்ம வந்து என்னது ஓஹோ ஆகா அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் ஃபீல் பண்ணி வாங்குற ஒரு நல்லா இருந்தால் தான் வாங்க போகிறோம். ஸோ இப்போ எதுக்குன்னா இதுக்குள்ளே இருக்க டஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி தான் வெளியில் வரும் பாருங்கள், அவ்வளோதான் முக்கியமான. அதனால தான் நம்ம கையில் கழுவுறதுக்கு மிஷினில் கழுவுறதுக்குள்ள வித்தியாசம். ஒன்று பாடிக்கு ஒன்று கிளாஸ் ஒன்று. எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்கிறோம். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வாட்டாஸ் என்டர்பிரைசஸ் தான் இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மேனுஃபேக்சரிங் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷு, சன் ஹீட்ரு, அதேமாரி பார்த்தீங்கன்னா வந்து பவர் டூல்ஸு எல்லாமே ஃபுல்லாக இங்கே இருக்குது. உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் பர்பஸும் சரி கமர்ஷியல் பர்பஸும் சரி ரெண்டுமே இவங்ககிட்ட வாட்டர் வாஷ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 4500லேருந்தே வாட்டர் வாஷ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாடல் இருக்குங்கிறாங்க. அதனால் என்னென்ன மாடல் நம்ம இருக்குன்னு ஃபுல்லாக நம்ம வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அட்ரஸ்ஸு, அதேமாரி வந்து இவங்களோட யூடியூப் சேனலும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கிறோம். என்னென்ன ரேட் இருக்குது, அதேமாரி என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு டெமோ பண்ணியே காமிக்கிறாங்க. அதேமாரி வாட்டர் வாஷும் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும் ரெண்டுமே வந்து டெமோ பண்ணி வாஷ் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெல்கம் டு வியாபார உலகம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் பட்டனை. வெல்கம் டு ஸ்வாட் என்டர்பிரைசஸ். என்னோட பேர் குணசேகரன், எங்கள் கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸ் பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் இருக்குங்க. பழையபாளையம் வந்து ஈரோடு டவுன்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் நம்முடைய பழையபாளையம். உங்களுக்கு வந்து மேபி கோயம்புத்தூர் திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டரேட் போக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேயே வந்து லொக்கேட் ஆகிருக்கிறது. ஸோ பேசிக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சன் வாட்டர் ஹீட்டர் வந்து ஒரு 19 வருஷமாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இந்த கார் வாஷர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக மேனுஃபேக்சர் பண்ணி எண்ட் ஆஃப் யூஸர் கடைகளுக்குமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த கார் வாஷரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாடல் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த கார் வாஷரை பற்றின முழு டீட்டெயிலுமே, அதோட ஃபிட்டிங் வீடியோவாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து இல்லை கன்று க்ளீன் பண்ணுறது, ஆயில் டெக்னிக்கல் உங்களுக்கு எதாவது டவுட்டு போட தெரியலனா நமக்கு ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற சேனல் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருப்போம். நீங்கள் அதுக்குள்ளே போய் உங்கள் டவுட்டை பார்த்துக்கலாம். ஏன்னா சில குறிப்பிட்ட நேரம் அன்டயத்தில் சண்டேலாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, லைன் கிடைக்கல அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஃபுல் டீட்டெயிலுமே ஒன்று ஃபிட் பண்ணுறது நம்ம ஸ்வாட் என்டர்பிரைஸ் சேனலில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் மாடலுங்க. இந்த மாடல் வந்து பேசிக் மாடல் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 பார். இது வந்து புல்லட்டு, ஓகேங்களா? ஒரு சின்ன வண்டியெல்லாம் வாஷ் பண்ணுற அளவுக்கு இது வந்து புல்லட்டு, மாருதி 800 நேனோ அந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். 80 பார் ப்ரெஷர் வரக்கூடியது, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ஸ்பெக் இருக்குது பாருங்கள். இது வந்து 1600 வாட்ஸ் வரக்கூடியது, 130 பார். இது வந்து செடான் டைப் வண்டி, உங்களுக்கு வந்து ஸ்விஃப்ட் எட்டியோஸ் அந்த மாதிரி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணுறது அப்படின்னா இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதே 130 பாரில் இது வந்து 2000 வாட்ஸ் வரக்கூடியது. இந்த ஏசி மெக்கானிக்கில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி, ஏன்னா இதோட இது கோர் கொஞ்சம் வந்து சேர்த்து வரும். ஸோ டைமிங் வந்து ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடிய இது இருக்கிறது. இது வந்து 7300 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8300 ரூபா. இதுலேயே ஸ்பெக் இருக்குதுங்க. இதுலேயே உங்களுக்கு பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கிறது 2400 வாட்ஸ், 150 பார். இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டா, எக்ஸ்குவி, ஸ்கார்பியோ, ஜைலோ அந்த மாதிரி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 220 பார். இது வந்து பார்த்தீங்கன்னா 220 பாருங்க, இங்கே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து 220 பார். இது வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் லாரி, டாரஸ் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து வெஹிக்கிள்லாம் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ராலி மாடல், உங்களுக்கு வந்து ட்ராலி டைப் மாடல் இது வந்து, ஓகேங்களா? இது 2700 வாட்ஸ் வரக்கூடியது, ட்ராலி டைப்பு. ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். அதாவது மோட்டரோட ஆர்ம்ஸே நீங்கள் 0 பாரில் இருந்து ஒரு 170 பார் வரைக்கும் ப்ரெஷர் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது தான் இது. உங்களுக்கு வந்து நல்லா தள்ளிட்டு போய் எடுத்து வீலை லாக் பண்ணுறதுனா லாக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாடல் இது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே சிங்கிள் ஃபேஸில் யூஸ். ஆமாம், எல்லாமே சிங்கிள் ஃபேஸில் யூஸ் பண்ணுறதா உங்களுக்கு வந்து. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணைக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கோழி பண்ணை,
கொஞ்சம் செமி கமர்ஷியலில் மாட்டு பண்ணை கோழி பண்ணை அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இது வந்து வித் பூஸ்டர் பம்போடு வரக்கூடியது உங்களுக்கு. ஸோ இந்த மோட்டரை நல்லா பார்த்துங்க. இது எதுக்கு அப்படின்னா மற்ற மோட்டரை விட இதோட லைஃப் வந்து கொஞ்சம் சேர்த்து வரும். ஓகேங்களா, இது வந்து 12300 வரக்கூடியதுங்க. ஓகேங்களா, இதில் இருந்தே உங்களுக்கு எல்லாமே செமி கமர்ஷியல். இதுவும் இந்த டிப்பர் லாரி டாரஸ் கலவு இதுலேருந்து செமி கமர்ஷியல் தான். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து பிளஞ்சர் மோட்டர். இது வேறு ஊருக்கு போகிறதுனா அப்படியே பேக்கிங்கில் இருக்குது. அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முந்தைய இப்படி தான் சர்வீஸ் சென்டரில் யூஸ் பண்ணி இது பெல்ட் டைப் போட்டு வர்றதுங்க. பெல்ட் டைப் போட்டு வர்றது இடம் பெருசாக அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி வேஸ்ட் வாட்டர் நிறைய இது பண்ணும். அதே இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் மெத்தடில் பண்ணியிருக்கோம். மோட்ரு தனியாக வரும் உங்களுக்கு வந்து, இது தனியாக வந்துடும், பம்பு செட் தனியாக வந்துடும் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து கன்னை விட்டாலும் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் மேலே பார்த்த இண்டக்ஷன் மோட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னை விட்டாவே மோட்டர் ஆஃப் ஆகிடும், கன்னை அமுத்துனா ஆன் ஆகிடும். பட் இந்த பிளஞ்சர் டைப்பும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்துடுறாங்க, நம்ம போய் சுவிட்சை தான் ஆஃப் பண்ணிக்கணும். ஓகேங்களா, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமர்ஷியல் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வரக்கூடியது. இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான வண்டி வச்சுருக்கோம். கமர்ஷியல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12900 வந்து யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, நான் இதை தள்ளிட்டு வர சொல்லி. ஓகே கைஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 மாடல் பார்த்தோம் இல்லைங்களா. அதில் பேசிக்கான மாடல் இந்த 6600 தான். பாருங்கள், இந்த கஸ்டமர் வந்து கியா காரை தான் நம்ம கழுவ போகிறோம். இவங்க ஆல்ரெடி எங்கள் மோட்ரு சேம் இதே மோட்ரு வாங்கியிருக்காரு, இன்னொரு மோட்ரு எக்ஸ்ட்ரா வாங்க வந்திருக்கிறாரு. ஸோ அதனால் ஒரு தடவை டயர்லாம் ஒரு செக் பண்ணி அடித்து பார்த்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறனால செக் பண்ணி காட்டுறோம். திரும்ப அகைன் சொல்கிறது என்னென்னா, நம்முடைய இங்கே வர்ற எல்லா கஸ்டமருக்கும் இந்த ஃபெசிலிட்டிஸே இருக்குது. வாஷ் பண்ணி காட்டி தான் கொடுக்குறோம். அந்த ட்ரஸ்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்லெட் புதுசாக பார்க்குறவங்கிறதுக்கு ஒரு தடவை ஃபிட்டிங்கை வந்து எவ்வளோ வேக சொல்ல முடியுமோ சொல்லிடுறேன் நான். இது வந்து இன்லெட்டு. இந்த இன்லெட்டை வந்து நீங்கள் இப்படி வந்து போட்டுக்குங்க. ஸோ இங்கே இருக்கிறது வந்து அவுட்லெட் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த அவுட்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஸோட 2 எட்ஜ் இருக்குது. ஒரு எட்ஜை போடலாம். நம்முடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸ் சேனலில் வந்து இந்த ஃபிட்டிங் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதில் கூட போய் வந்து தனியாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம், பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ பாருங்கள், போட்டேன் நான். இதுக்கு 2 எட்ஜ் இருக்குது. ஒரு எட்ஜ் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் மோட்ரு. ஆமாங்க, இது வந்து பேசிக் மாடல் மோட்ரு. ஏன்னா நம்ம ரொம்ப காஸ்ட்லியானதே கழுவி காட்டுறத விட பேசிக்கில் எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அதை வச்சு நம்ம பெரிய மோட்டர் கூட முடிவு பண்ணிக்கலாம் இல்லைங்களா. ஓகே ரைட். இங்கே பாருங்கள் சார், இப்படி வாங்கண்ணா, இப்படி வாங்க. பாருங்கள், இன்லெட்டை ரொம்ப கரெக்டாக வந்து போடணும். உங்களுக்கு இன்லெட்டை வந்து கரெக்டாக போடணும். இன்லெட்டை கரெக்டாக போடணும். இந்த மாதிரி பிடிச்சி ஓகே. நம்ம இன்லெட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்லெட்டை வந்து நம்ம சரியாக போடலைன்னா தண்ணி இழுக்காது. ஓகேங்களா. ஸோ இது வந்து இன்லெட்டு, மேலே இருக்கிறது அவுட்லெட். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி நம்ம கன்று யூஸ் பண்ணாமல் இந்த கன்னை போடாமல் இதில் தண்ணி எடுக்கக்கூடாது. இப்போ நான் புது மோட்டருங்கிறனால ஏர் எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். மோட்டர் இது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலாக வந்து சிங்கிள் ஃபேஸ்லேயே போடுறதாங்க. நார்மலாக வீட்டில் இருக்க கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஃபேஸில் இருக்க கரண்ட்லேயே தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம் உங்களுக்கு. ஸோ இது பாருங்கள், சிங்கிள் ஃபேஸில் தான் நான் வந்து போடுறேன். நான் போட்டு 0ல் இருந்தால் ஆஃபு, 1ல் இருந்தால் ஆனுன்னு அர்த்தம். ஸோ ஆஃப் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நான் இதில் தண்ணி எடுக்கிறேன். பட் இது டெஸ்டிங்காக ஏர் எடுக்கிறதுக்கு. நீங்கள் இது இல்லாமல் போட்டு ஓட்டுறது ஒன்று தான் ட்ரை மோட்டர். கன்று இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது. நான் செக்கிங்க்கு ஒரு 30 செகண்ட் போடுறேன். பாருங்கள், தண்ணி இதில் வெளியே வருது. முதல்ல ஏர் எடுக்கிறேன், புது மோட்ரு அப்படிங்கிறதுனால. ஓகே. இப்போ நான் உடனே ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கன்னில் போடுறோம். கன்னில் போட்டுட்டு என்னம்மா கன்னை அமுத்தாமல் மோட்டர் ஆன், ட்ரிகரை முதல்ல நம்ம அமுத்தி பிடிச்சிட்டு தான் மோட்டர் ஆன் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து அடித்து காட்டுறோம் பாருங்கள். ஸோ இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ட்ரிகர் அமுத்தி பிடிச்சிருக்கேன், ஆன் பண்ணுறேன். ஓகேங்களா. ஸோ அப்படியே பாருங்கள். ஸோ இதில் வந்து 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு தனி மருந்து. இது டயருக்கு. ஓகேங்களா. இது பாடிக்கு. ஓகேங்களா. இது கிளாஸுக்கு. செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கணும் இந்த அளவுக்கு. ஓகேங்க. அப்படியே குறைச்சிக்கிட்டே வரேன் பாருங்க, தெரியுது. ஓகே. அடுத்து ஒரு முக்கியமான சந்தேகம் இருக்குது. என்னென்னா, சார் நான் டயர் கடிக்கிறேன், எனக்கு தெரியாமல் கண்ணாடி கடிச்சு எதாகும். ஒன்று பாருங்கள், இது டயர் கடிக்கிறேன், இதே எடுத்து நான் கண்ணாடிக்கும் அடிக்கிறேன், ஒன்றும் ஆகாது. அதாவது இப்படி அடிக்கலை, அதாவது கொஞ்சம் அகலமாக வைக்கலை, ஏரியா சீக்கிரம் கவர் ஆகும். அவ்வளோதான், எந்த விதத்துலையும் எதுக்கும் பாதிப்பு வராது. ஸோ இது பாருங்கள். ரெண்டாவது நம்ம வந்து பார்த்துங்க, பக்கெட்டை காட்டிங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணியிலே ஒரு கியா காரை வந்து நம்ம கழுவ போகிறோம். நம்ம
ஸோ முக்கியமாக என்னென்னா ஆனந்த தண்ணி இந்த மாதிரி இடத்துல தண்ணி பார்த்துக்குப்பா. இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ளது எல்லாம் டஸ்ட் எல்லாம் வெளியே வந்துடும். முதல்ல என்ன பண்ணலான்னா காரை வந்து ஈரம் வெட் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஒரு ஷாம்பு வாஷ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இங்கே ஏற்கனவே நம்ம ஒரு கார் கழுவி இருக்கனால இந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா இந்த காரில் அவ்வளோ டஸ்ட்டில் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுனா கூட இந்த மாதிரிலாம் ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இப்போ தெரியுது இல்லைங்களா எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது மரத்துக்கு பில்டிங் க்யூரிங் அடிக்கணும்னா கொடுக்கலாம். இதோட டிஸ்டன்ஸ் பாருங்கள் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து தூரம் போகும் பாருங்கள். அந்த மரத்தை போய் கிட்டத்தட்ட 25 அடி தூரம் வந்து போகுது உங்களுக்கு வந்து. அந்த டிஸ்டன்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். ஓகே, இந்த பேசிக் மாடலுக்கு இந்த ஃபோம் கண்டெய்னர் வந்து ஃப்ரீயாக வந்துடும். இது இல்லாமல் இன்னொரு ஃபோம் லென்ஸும் வேணுங்கிற சிலர் ஃபோம் நிறையா வர்றதுக்காக இன்னொரு லென்ஸும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுற பாருங்க. இதை போடுறப்ப இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வந்து பட்டையை அடிக்கணும். இப்படி பட்டையை அடிக்கிற மாதிரி வச்சுட்டு முன்னாடி போடுறது இவ்வளோ தான் மெத்தடு. ஓகேங்களா? லாக் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சம் பின்னாடி தள்ளி போயிருங்கண்ணா. பின்னாடி போயிருங்க. ஓகேங்களா? இப்போ நார்மலாக பாருங்கள். இப்போ நார்மலாக உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியில் அடிச்சிருக்கிறோம். இன்னொரு சைடில் வந்து ஃபோம் லென்ஸுன்னு இருக்குது. அது வேணுங்கிறவங்க 1800 வருது. அதை நம்ம பே பண்ணி வாங்கிக்கணும். தெளிவாக சொல்கிறோம். அதுலேயும் நான் சும்மா உங்களுக்கு அடித்து காமிச்சிடுறேன். அது கொண்டா இங்கே பாருங்கள். இங்கொண்டா பாருங்கள். இதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஜெட்டை கையில் வச்சு எனக்கு உடனே கொடுக்கணும். இதை இதில் போடுறோம். இதை இதில் போட்டுட்டு டைட் இதெல்லாம் அது கூட வந்துடுறது தான். இது கூட போட்டு ஹேண்ட் டைட் பண்ணிவிட்டு கொண்டாது. ஸோ இதை தான் அந்த ஃபோம் லென்ஸுங்க. இந்த ஃபோம் லென்ஸில் பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணுறது. இங்கே பிடிச்சி திருவிடக்கூடாது, ரெட்டை பிடிச்சி தான் திருவணும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம கொஞ்சம் எவ்வளோ தூரம் வச்சுக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை போடுறது இதை இழுத்து பிடிச்சி இதில் லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு நம்ம அடிக்கிறதுனா இந்த மாதிரி தான் அடிக்கணும். அளவுக்கு வந்து நுரை வந்து இந்த அளவுக்கு வருங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபோம் லென்ஸில் அடிக்கிறப்ப நம்ம வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து ப்ரொஃபஷ்னலாக ஃபோம் நல்லா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. ஆனந்தே டக்குன்னு ஒரு தேய்ச்சி விடு. ஓகேங்களா? நம்ம முன்னாடி அடித்ததுக்கு இதுக்குள்ள வித்தியாசம் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம இதை வாஷ் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே ஷாம்பு உடையில மேலேருந்து அடிச்சு விட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே அடிக்கிறது இங்கே பொத்துட்டு வருது இல்லைங்களா? ஸோ இப்போ எதுக்குன்னா இதுக்குள்ளே இருக்க டஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி தான் வெளியில் வரும் பாருங்கள். அவ்வளோதான் முக்கியமான. அதனால தான் நம்ம கையில் கழுவுறதுக்கும் மிஷினில் கழுவுறதுக்குள்ள வித்தியாசம். ஸோ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். நம்ம போட்டிருக்க இந்த வேக்ஸ் லிக்விடு போட்டோம் அப்படின்னம்னா வண்டியோட பாலிஷ் வந்து அப்படியே இருக்கும். வேக்ஸ் லிக்விடு தான் போட்டு வாஷ் பண்ணுறோம். இந்த வேக்ஸ் லிக்விட் வேணும்னா நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம கழுவுறது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மாடலில் தான் கழுவுறோம். ஸோ நார்மல் வாஷ் பண்ணோம்னா ஒரு பக்கெட் தண்ணியிலே வாஷ் பண்ணிடலாம். நம்ம ஷாம்பு வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1.25 பக்கெட் 1.5 பக்கெட் தண்ணி எடுக்கும்.
இது கார் மட்டும் இல்லைங்க, காரு, டூ வீலர், போர்ட்டிக்கோ, பாத்ரூமு, டேங்க்கு, சோலார் பேனல் போர்டு, ஏசி, அவுட்டோர் யூனிட் அந்த மாதிரி எல்லாமே நம்ம வாஷ் பண்ணலாங்க. கண்ணு இந்த ஓசை இந்த பக்கம் தள்ளி விடு, ஓசை இழுத்து விடு. இடத்த கழட்டணும்னா கழட்டக்கூடாது. உங்களுக்கு வந்து இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இங்கே காட்டுறேன் பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள். இந்த ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே கழட்ட முடியும், இல்லைனா கழட்ட முடியாது, டேமேஜ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரெஷர் வந்து நம்ம ரிலீவ் பண்ணி, ஆமாம், ரிலீஸ் பண்ணிட்டு தான் கழட்டணும். ஸோ பாருங்கள், தண்ணி பாருங்கள், பக்கெட்டில் பாருங்கள், ஒரு 1/4 பக்கெட் பிடிச்சோம். ஒரு பக்கெட் இல்லை, ஷாம்பு பண்ணுறதுக்காக பண்ணோம். அந்த 1/4 பக்கெட் தண்ணிலேயே எவ்வளோ மீதி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 1.25 பக்கெட்லேயே ஒரு வண்டியை வாஷ் பண்ணிவிட்டோம் நம்ம வந்து. அது ஷாம்பு வாஷ் பண்ணதுனால, வண்டி பெரிய வண்டி தான், ஓரளவுக்கு கியா வந்து பெரிய வண்டி தான் இது. இதை எடுத்து ஓகே. சார் வந்து பார்த்திங்கன்னா 2 வீலர் மெக்கானிக்கு, அதனால் மெக்கானிக் ஷெட்லேருந்து வந்திருக்கு, வாங்கணும். ஆயுத பூஜை வர்றதுனால எக்ஸ்ட்ரா ஆல்ரெடி வச்சுருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு மிஷினுக்காக வந்திருக்கிறாங்க. சார் இது வந்து பார்த்திங்கன்னா 130 பார். இதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னாங்களா உள்ளேயே தெளிவாக? இப்போ நம்ம இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்த்தலாம். இதில் 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, அந்த மாதிரி அடிக்கிறது. நீங்கள் மெக்கானிக் அப்படிங்கிறதுனால டெய்லி ஒரு 2 மணி நேரமாவது யூஸ் பண்ணு. 50 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆயில் மாற்றிக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த ஆயில் மாற்றுறது எப்படிங்கிற வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதை நம்ம இந்த மாதிரி அடித்தோம் அப்படின்னோம்னா பாருங்கள், இந்த உள்ள மட்காட்டில் உள்ளது எல்லாமே வந்துடும் பாருங்கள். அண்ணா வாங்க, யார் நீங்கள்? நல்லா வண்டி மட்டாக தான் இருக்குது. சரி சார், நீங்களே அடித்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி திருப்தி இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணுறது அது ஒரு மெக்கானிசமோடு கழுவுவீங்க. பாருங்கள், அந்த வீல் பாருங்கள் எப்படி சுற்றுது, அந்த ஃபோர்ஸுக்கே வீலே சுற்றுது. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல பாருங்கள், ஃபுல் ஃபோர்ஸ் வருது பாருங்கள். ஸோ நம்ம எங்கே ஒரு மோட்ரு எடுத்தோம் அப்படின்னாலும் ஸோ மோட்டரை வச்சு தான் பண்ணுவாங்க. நம்ம எல்லாமே உங்களுக்கு அந்த வாஷ் பண்ணுற ஃபெசிலிட்டிஸோடு பண்ணி கொடுக்குறோம் நம்ம. ஸ்டிச்சிங்கில் இந்த ஃபோர்ஸ் ஆஸ் ஒரு நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருக்கிறது திருப்தியாக இருக்குங்களா? ஓகே ஓகே. ஏன்னா நம்ம வந்து என்னது ஓஹோ ஆகா அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் ஃபீல் பண்ணி வாங்குற ஒரு நல்லா இருந்தால் தான் வாங்க போகிறோம். இருந்தாலுமே ஆயில் பஸ் உள்ளதுக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் டீசல் போட்டு அடிச்சா தான் எதா இருந்தாலும் நல்லா இருக்கும். ஓகே ஓகே. இல்லை அது உங்கள் டெக்னிக்கல் இது வந்து போக. ஏன்னா இப்போ வந்து மண்ணுங்கிறது போயிடும். இதுக்கு வந்து பிரச்சிங்கன்னா மண்ணுங்கன்னா பிரச்சிங்க. சரி சரிங்க. ஆயில் பிரஷிங் எல்லாம் போகாது. ஆயில் பிரஷிங்க்கு நம்ம செய்யற வேலை செஞ்சா தான் போகும். சரி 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 சரிங்க. ஓகே பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து இந்த வீலே வந்து நல்லா உங்களுக்கு வந்து நல்லா சுற்றுது பாருங்க. ரன்னிங் ஆகிற அளவுக்கு இந்த தண்ணியோட ஃபோர்ஸு மோட்டரோட கன்னோட ஃபோர்ஸ் வந்து இருக்கிறது. ஆமாம் பாருங்கள், இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இது மாதிரி 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே. இப்போ இதில் இந்த எங்கேப்பா சோப் பாட்டில் டப்பாங்க. ஓகே. ஒரு ஷாம்பு வாஷ் பண்ணுறதுனாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பீங்க. தண்ணி மூடுப்போம் முதல்ல. இதை கொஞ்சம் இப்படி ஊசி மாதிரி வைக்கக்கூடாதுங்க. இப்படி வச்சுக்கணும், பட்டையை அப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு தான் இதை போடணும். உள்ளே லாக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு அடி. கண்டிப்பாக நீங்கள் போட்டு ஒரு தேய்ச்சிக்கணும். நம்ம சும்மா அப்படியே அடிச்சு விட்றோம். நம்ம இந்த ப்ரெஷர் கழட்டினோம்னா அங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு கழட்டிக்கிங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே ஏதாவது ஒரு ஹூக்கு மாதிரி வச்சு மாட்டிங்க. இந்த இடத்துல க்ரீஸ் போட்டுங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இதை கழட்டாம விட்டிங்கன்னா கூட நாளைக்கு கழட்டணும் அப்படின்னா க்ரீஸ் போட்டுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இதில் வந்து மெயின்டெனன்ஸ் கிடையாதுங்க. அவ்வளோ.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட என்னென்ன மாடல் கார் வாஷர்ஸுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா வந்து இவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அதே மாதிரி இவங்களோட வந்து லொக்கேஷன், கூகுள் மேப் லொக்கேஷன் இருக்குது, அட்ரஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குங்க. இவங்க ஷாப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈரோட்டில் தாங்க இருக்குது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர் போகிற மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பிட்ட தான் இவங்க ஷாப் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹோல்சேல் ரேட், மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஹோல்சேல் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லைங்க, கார் வாஷர் மட்டும் இல்லைங்க, இவங்க பார்த்தீங்கன்னா வந்து சன் ஹீட்ரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் டூல்ஸும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய பதிவு நம்ம அதை பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே வந்து இவங்ககிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அப்படியே வந்து அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகட்டும். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுபோல் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். தேங்க்யூ, பை பை.